ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தேர்ஸ்டே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இடியாப்பம் தாங்க புழிஞ்சிருந்தேன். கொஞ்சமாக இடியாப்பமும் இடியாப்பத்துக்கு சைடிஷாக உருளைக்கிழங்கு போட்டு கிரேவியும் பண்ணியிருந்தேன். உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு நல்லா கெட்டியாக இன்றைக்கி கிரேவி மாதிரி பண்ணியிருந்தேன். இடியாப்பத்துக்கு வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அப்புறம் ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு சுட சுட சாதத்துக்கு சைடிஷாக கொஞ்சமாக கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு நல்லா கெட்டியாக காரக்குழம்பு மாதிரி பண்ணியிருந்தேன். இதில் சின்ன வெங்காயம் போட்டு பண்ணுற காரக்குழம்பு சூப்பராக இருக்கும். அப்புறம் இதுக்கு சைடிஷாக கொஞ்சமாக கேரட் பொரியலும் பண்ணியிருந்தேன். நல்லா தேங்காய்லாம் அதிகமாக போட்டு தேங்காய், பச்சை மிளகா போட்டு கேரட் பொரியலும் பண்ணியிருந்தேன். இந்த லஞ்ச் மெனு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நாளைக்கு மெனுவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.